கிறிஸ்துவ வாழ்க்கை என்று சொல்வது அது ஒரு மதத்தை சார்ந்ததான ஒரு வாழ்க்கை அல்ல. ஏனென்றால் கிறிஸ்துவனுடைய கண்கள் வழியாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால் நாம் இன்ன மதத்தை சார்ந்தவர்களாக இருந்த இன்ன இடத்துக்கு வந்திருக்கிறோம் என்றதல்ல. மாறாக நாம் இருளினுடைய அதிகாரத்தில் அந்தகாரத்தில் இருந்தோம், அந்த இடத்தில் நின்று விடுதலையாக்கப்பட்டு வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறோம். கிறிஸ்துவனுடைய கண்கள் வழியாக பார்த்தோம் என்று சொன்னால் நான் முன்பதாக CSI பேக்ரவுண்டை சார்ந்தவன், RC அமேன் அதல்ல, இந்து மதத்தை சார்ந்தவனா இருந்தேன், அப்படி அல்ல. மாறாக நாம் ஒரு காலத்தில் இருளுக்குள்ளாக இருந்தோம். ஆனால் இப்பொழுது இருளில் நின்று மீட்டெடுக்கப்பட்டு அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்துக்கு உட்பட்டவர்களாக இப்பொழுது நாம் இருக்கிறோம். ஹல்லேலூயா. அதனால நம்முடைய பேக்ரவுண்ட் ஆமென், முந்தின காலத்தை யோசித்து பார்த்தால் ஒரு விஷயம் தைரியமாக சொல்ல முடிய வேண்டும். ஒரு காலத்தில் நான் இருளுக்குள் இருந்தேன், ஆனால் இப்பொழுதோ கர்த்தர் என்னை வெளிச்சமாக மாற்றி இருக்கிறார். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.